வணக்கம். சஞ்சய் வானிலை இருக்கை. முதலில் நம்முடைய வானிலை இருக்கை பார்ப்பவர்கள் கீழே இருக்கும் சிவப்பு கலர் பட்டனை பிரஸ் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தினம் தினம் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற பட்டனை பிரஸ் செய்தால் தினமும் நம்முடைய வானிலை பற்றி தெரிந்து கொள்ளலாம். 19/12/2020 சனிக்கிழமை மாலை 7:30 மணிக்கு வானிலை அறிக்கை ஆடியோவாக பதிவு செய்கிறேன். இரவு வானிலை அறிக்கையாக. நாளை காலை விரிவான வானிலை அறிக்கை, நீண்டகால வானிலை அறிக்கையை, வரும் நாட்களில் வானிலை அமைப்பு எப்படி இருக்கலாம் என்பதை நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை விரிவாக வழங்கப்படும். தற்போது அடுத்து வரக்கூடிய 12 மணி நேரத்துக்கான வானிலை அமைப்பை நான் இதில் அறிவித்து விடுகிறேன். நாளை வானிலை அறிக்கை மற்றும் நீண்டகால வானிலை அறிக்கை நாளை அறிவிக்கிறேன் விரிவாக. தற்போதுள்ள வானிலை அமைப்பை பார்க்கலாம். அதற்கு முன்பு ஒரு சில அறிவிப்புகள். தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள், குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் 15ஆம் தேதி மழை தொடங்கி இன்று வரை நல்ல மழை பெய்து வந்தது. திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம் மற்றும் புதுச்சேரி தொடங்கி கீழே புதுக்கோட்டை கடலோரம் ராமநாதபுரம் கடலோரம் வரை நல்ல மழை பதிவாகினது. இது குறிப்பாக இந்த டெல்டா மாவட்டங்களில் தொடர் மழையாக பெய்து கொண்டே இருந்தது. அங்கே இருக்கும் விவசாயிகள், அந்த பட்டுக்கோட்டை, பேராவூரணி சுற்றுவட்டாரத்தில் இருக்கும் விவசாயிகள், அதேபோல் வேதாரண்யம், கோடிக்கரை, இந்த நாகப்பட்டினம் மாவட்ட விவசாயிகள் எல்லாம் மழை போதும் போதும் என்று, அவ்வளவு மழை என்று அறிவித்திருக்கிறார்கள். நீடித்து நின்று மழை பெய்து கொண்டே இருக்கிறது என்று அறிவித்திருக்கிறார்கள். உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி, மழை படிப்படியாக விலகத் தொடங்கியிருக்கும். நாளை ஒரு சில இடங்களில் ஒரு லேசான மிதமான மழை எதிர்பார்க்கலாம். கனமழைக்கு வாய்ப்பில்லை. டெல்டா மாவட்டம், தென் மாவட்டங்களுக்கு வேணாம், ஒரு லேசான மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களில் நாளை முதல் படிப்படியாக இயல்பு வாழ்க்கை திரும்பும் இயல்பு வாழ்க்கை. டெல்டா கடலோரம், டெல்டா அனைத்து மாவட்டம் பகுதி, திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், அதை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் அனைத்தும். தென் மாவட்டங்களில் மழை 20ஆம் தேதி வரை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று சுழற்சி மத்திய தென்கிழக்கு வங்கக்கடலை நீடிக்கும் என்பதால் அது மேற்கு நோக்கி நகர இருக்கிறது. நாம் ஏற்கனவே அறிவித்தபடி தான் லோ லேட்டிடியூட் சிஸ்டம் நம்ம குறிப்பாக அந்தமானுக்கு தெற்கு பகுதியில் இருக்கும் அந்த காற்று சுழற்சி மேற்கு நோக்கி நகரும் என்பதால் அந்த மழை இலங்கைக்கு தான் நல்ல மழை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கைக்கு நல்ல மழை எதிர்பார்க்கலாம். தமிழகத்தில் இந்த சுற்றுமலையில் நல்ல மழை பெய்த டெல்டா மாவட்டங்கள் நல்ல மழை பெய்திருக்கிறது. வட மாவட்டம் ஒரு சில பகுதியில் நல்ல மழை பெய்திருக்கிறது. இந்த விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள், இந்த பகுதிகளெல்லாம், கடலூர் மாவட்டம், நாகப்பட்டினம், அந்த டெல்டா, திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம் மற்றும் தென் கடலோர மாவட்டம் ஒரு சில பகுதி, புதுக்கோட்டை கடலோரம், சிவகங்கை, வாங்காங்கே, ராமநாதபுரம், தூத்துக்குடியில் சொல்லும்படியான அளவிற்கு மழையில்லை. திருநெல்வேலி மழை பெய்திருக்கிறது ஒரு சில இடங்களில். கன்னியாகுமரி, தேனி, திண்டுக்கல், மதுரை, இங்கெல்லாம் ஒரு சில இடங்களில் நல்ல மழை பெய்திருக்கிறது. ஆனால் இந்த சுற்றுமலையில் கொங்கு மண்டலத்துக்கு நாம் எதிர்பார்க்கப்பட்ட மழை கிடைக்கவில்லை. கவலை வேண்டாம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, ஜனவரி 15 வரை பருவமழை நீடிக்கும் என்பதால் கவலையே வேண்டாம். 100% கவலையே வேண்டாம். விவசாயிகளே, கொங்கு மண்டலத்தில் இருக்கும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், இந்த மாவட்டத்தில் இருக்கும் விவசாயிகளுக்கு கவலையே வேண்டாம். வரும் பொங்கல் வரை இந்த பருவமழை நீடிக்கும் என்பதால் உங்களுக்கு இன்னும் மழையெல்லாம் இருக்கிறது, மழை இல்லையே என்று கவலைப்பட வேண்டாம். 60% வடகிழக்கு பருவமழை முடிவிட்டிருக்கிறது. இன்னும் 40% இருக்கிறது. இந்த 40% காரணமாக கொங்கு மண்டலத்துக்கு மழை இருக்கிறது. தமிழகம் பெரும்பாலான மாவட்டங்களில் மழை வாய்ப்பு இன்னும் இருக்கிறது. வட மாவட்டம், வட உள் மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம். ஒரு 25ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் மழை தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தின் தற்போதைக்கு எந்த பகுதியில் மழை வாய்ப்பில்லை. அடுத்து வரக்கூடிய மழை அமைப்பு மிக சிறப்பான மழை எதிர்பார்க்கலாம். தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் அது 25, 26ஆம் தேதிக்கு பிறகுதான் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை காலை விரிவான வானிலை அறிக்கை சமர்ப்பிக்கப்படும். அது நீண்டகால வானிலை அறிக்கையாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். வரும் நாட்களில் எப்படி இருக்கும், தென்சீன கடலிலிருந்து வரக்கூடிய, தற்போது அது புயலாக கரை கடந்து தென்சீன கடலிலிருந்து வரக்கூடிய அந்த மழை அமைப்பு எப்படி இருக்கும், அந்தமான் காற்று சுழற்சியாக வருமா, அல்லது தாழ்வு பகுதியாக வருமா, அல்லது மழை கொடுக்கும் அமைப்பாக வருமா, கடல் வெப்பம் சாதகமாக இருக்கிறதா என்பதை பற்றி நாளை ஞாயிற்றுக்கிழமை விரிவாக வானிலை அறிக்கை ஒரு 20 நிமிட ஆடியோவாக நாளைக்கு நான் பதிவு செய்கிறேன் முழுமையாக. அதில் உங்களுக்கு புரியும்படியாக அனைத்து அந்த கடல் வெப்பங்கள் நீண்ட காலத்தில் வானிலை அறிக்கையில் எப்படி இருக்கும்,
மாறுமா, விவசாயிகளுக்கு விவசாயம் விதைக்கலாமா என்பதை நாளை அறிவிக்கிறேன் விரிவாக. தற்போது ஒரு இரவு வானிலைக்காக இதை எடுத்துக்கொள்ளுங்கள். டெல்டா மாவட்டங்களில் படிப்படியாக மழை குறையும். தென் மாவட்டமாம் சிவகங்கை, மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களில் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த மாவட்டங்களிலும், கரூர் இந்த மாவட்டங்களில் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. கொங்கு மண்டலத்துடைய ஒரு சில இடங்களில். நன்றி வணக்கம். நாளை காலை வானிலை அறிக்கையில் விரிவான வானிலை அறிக்கையில் பதிவு செய்கிறேன். நன்றி வணக்கம். அதேபோல் விவசாயிகள், விதைப்பவர்கள், இந்த அறுவடை செய்பவர்கள் இது போன்ற பணிகளுக்கெல்லாம் நாளை முதல் டெல்டா மாவட்டங்களில் மழை படிப்படியாக குறையும் என்பதால் நாளை முதல் இயல்பு வாழ்க்கை திரும்பிவிடும் அந்த டெல்டா மாவட்ட பகுதி. அதேபோல் வட மாவட்டம், வட உள் மாவட்டம், திருவண்ணாமலை, போலூர், களம்பூர் சுற்றுவட்டார இருக்கும் விவசாயிகள், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டத்தில் இருக்கும் விவசாயிகள் நீங்கள் விதைப்பு பணியை நாளை தொடங்கலாம். எந்தவித கனமழையோ மிக கனமழையோ எச்சரிக்கை இல்லை. உங்களுடைய விதைப்பு பணியை நாளை கண்டிப்பாக தொடங்கலாம். அதேபோல் அறுவடை செய்பவர்கள் நாளை முதல் 26ஆம் தேதி வரை ஒரு 7 நாள் 8 நாள் இடைவெளி இருக்கிறது. இந்த இடைவெளியை பயன்படுத்தி உங்களுடைய பணியை நீங்கள் மேற்கொள்ளலாம். திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்ட விவசாயிகள் நன்றி வணக்கம். நாளை காலை வானிலை அறிக்கையில் விரிவாக வானிலை அறிக்கையில் சந்திக்கலாம். நன்றி வணக்கம். தமிழகத்தில் பொங்கல் வரை மழை வாய்ப்புள்ளது. வடகிழக்கு பருவமழை பின்வாங்கியது என்று கவலைப்பட வேண்டாம். இன்னும் பின்வாங்கவில்லை. பொங்கல் வரை மழை வாய்ப்புள்ளது. நன்றி வணக்கம்.